Hi G2S family, எல்லாருக்கும் வணக்கம். நான் பிரியா பேசுறேன். ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன ரெக்வெஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ரெய்னி டைம்ல நீங்களும் குழந்தைங்களும் ரொம்ப சேஃபா இருங்க. குழந்தைகளை வந்து கொஞ்ச நாளைக்கு ஸ்டோருக்கு அனுப்ப வேண்டாம் அப்படின்றது என்னோட ஒரு சின்ன ரெக்வெஸ்ட். அது ஏன்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து ரொம்ப ரெயின் வாட்டர் ஸ்டாக் ஆயிருக்கு அண்ட் ஆல்சோ வந்து நிறைய பூச்சிலாம் இருக்கு, ரொம்ப ஸ்லிப்பரியாவும் இருக்கு. ஸோ நீங்க வந்து கொஞ்ச நாளைக்கு குழந்தைங்களை வந்து ஸ்டோருக்கு அனுப்ப வேண்டாம் அப்படின்றது என்னோட சின்ன ரெக்வெஸ்ட். அப்புறம் அடுத்து என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக வந்து கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் கேட்கும்போது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கோம். அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து கொஞ்சம் லிமிட்டடாக தான் ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம ஸ்டாக் பண்ணி வைக்கிறோம் ஸ்டோரில். அண்ட் ஆல்சோ இப்போ ரெய்னி இருக்கிறதுனால வந்துட்டு எங்களுக்கும் ப்ராடக்ட் சப்ளையுமே வந்து கொஞ்சம் டிலே ஆகிட்டு தான் எங்களுக்கு சப்ளைஸும் வந்துட்டுருக்கு. ஸோ அதுக்கு தான் வந்து நாங்கள் ஒரு சின்ன சொல்யூஷன் இப்போ நாங்கள் அரைவ் பண்ணியிருக்கோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு என்ன ப்ராடக்ட்ஸ் தேவை இருக்கோ அந்த ரெக்குவயர்மெண்ட்ஸ் வந்து நீங்கள் எனக்கு ஒரு 1 hour முன்னாடி நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிங்க அப்படின்னா, ஸோ இருக்கிற ப்ராடக்ட்ஸ் வந்து நான் ஸ்டோர்லேருந்தே ரெடியாக எடுத்து நான் ஸ்டாக் பண்ணி வச்சிருவேன். அண்ட் என்கிட்ட இல்லாத ப்ராடக்ட்ஸுமே வந்து நான் உங்களுக்காக நான் அரேஞ்ச் பண்ணி ரெடியாக வச்சிருவேன். ஸோ தட் நீங்கள் வந்துட்டு 1 hour கழிச்சு அந்த ஆர்டர் வந்து நீங்கள் ஸ்டோருக்கு வந்து ஜஸ்ட் பிக் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போயிடலாம். இன்கேஸ் 1 hour முன்னாடியே அந்த ஆர்டர் ரெடி ஆகிட்டாலுமே நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ நீங்கள் இமீடியட்டாக வந்து எடுத்துகிட்டு போயிடலாம். இந்த சொல்யூஷன் நாங்கள் ஏன் எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெயின் டைமில் வந்து நீங்கள் நம்ம ஸ்டோருக்கு வந்துட்டு அது நாங்கள் இல்லைன்னு சொல்லும்போது நீங்கள் அடுத்து வேறு ஆப்ஷன் என்ன அப்படின்னு ஜஸ்ட் திங்க் பண்ணுறது நானே ஒரு 2-3 பேர்கிட்ட பார்த்தேன். ஸோ அதனால் வந்து நாங்கள் இந்த சொல்யூஷன் அரைவ் பண்ணியிருக்கோம். ஸோ இவ்வளோ நாள் நீங்கள் எங்களுக்கு வந்து கண்டினியூஸாக சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப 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 தேங்க்ஸ். அண்ட் இதே கண்டினியூஸ் சப்போர்ட் வந்து நீங்கள் எங்களுக்கு கொடுங்க. நாங்களும் எங்களால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பண்ணுறோம். தேங்க்யூ ஸோ மச். சாரி, இன்னொரு சின்ன விஷயம் வந்து நான் உங்ககிட்ட சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் டெலிவரி கொடுக்கலாம் அப்படின்ற ஆப்ஷனை வந்து நாங்கள் ட்ரை பண்ணோம். பட் வந்து எங்களுக்கு ப்ராப்பராக ஒரு பர்சன் செட் ஆகிறதுனால என்னால் அது கண்டினியூஸாக பண்ண முடியல. கண்டிப்பாக நாங்கள் அதை வந்து ஃப்யூச்சரில் நாங்கள் கொண்டு வரோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த வாட்ஸ்அப் ஆர்டர் வந்து நம்ம எப்படி டெலிவரி கொடுக்க முடியுது, எப்படி போகுது அப்படின்றத பார்த்துட்டு ஃப்யூச்சரில் கண்டிப்பாக நம்ம வந்து ஹோம் டெலிவரியும் ட்ரை பண்ணி நாங்கள் அரேஞ்ச் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு கண்டினியூஸாக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற G2S ஃபேமிலிக்கும் அண்ட் VGN ஃபேமிலிக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். கண்டினியூஸாக உங்களோட சப்போர்ட் கொடுங்க. ஒன்ஸ் அகெயின் ரெயினில் எல்லாருமே ரொம்ப சேஃபாக இருங்க. தேங்க்யூ ஸோ மச்.